ஹாய் கைஸ், வெல்கம் டு டைம் டு எக்ஸ்ப்ளோர் தமிழ். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத பல விஷயங்களை நம்ம பாடியே பண்ணுறது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்படி பண்ணுற ஒரு விஷயந்தான் ஸ்னீசிங், அதாவது தும்மல். வாங்க தும்மலை பற்றி கொஞ்சம் சுவாரஸ்யமான சின்ன ஒன்று ரெண்டு விஷயங்களை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தும்மும்போது நம்ம லங்ஸ்லேருந்தும் நோஸ்லேருந்தும் 250 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வெளியேறுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளால் தும்மலை கட்டுப்படுத்த முடியாது. அப்படி நீங்கள் கட்டுப்படுத்த பார்த்தீங்கன்னா நம்ம சைனஸ் பகுதியில் அதிக அழுத்தம் ப்ரெஷர் ஏற்பட்டு கடுமையான இருமல் வர வாய்ப்பு இருக்குது. அதனால தும்மலை கட்டுப்படுத்த நினைக்காதீங்க கைஸ். நம்மளுடைய செஸ்ட் மசில், அது லங்ஸ் மசில், ஸ்டொமக் மசிலும் நம்ம குரல் தண்டு தசைகளும் சேர்ந்து தான், அதுக்கப்புறம் இல்லை நம்ம ஐ மசில்ஸும் சேர்ந்து தான் இந்த தும்மலை உருவாக்குது. நம்ம தும்மல் வரும்போது நம்ம கண் தானாகவே மூடும். இந்த கண் மூடுறதை நம்மளால் கட்டுப்படுத்தவே முடியாது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தும்மல் ஏறும்போது நம்ம கண்ணில் எந்த ப்ரெஷரும் ஏற்படக்கூடாதுங்க. அதுக்காகவும் அது தும்மும்போது நம்ம வைரஸ் பாக்டீரியாஸ் நிறைய வெளியே வரும். அது நம்ம கண்ணுக்குள்ளே நுழையாமல் இருக்கவும் தான் இது ஒரு தற்காப்பு முறையாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு முறை தும்மும் போதும் 1 செகண்ட் நம்மளுடைய ஹார்ட் பீட் அப்படியே ஸ்டாப் ஆகிடுது. அதுக்கப்புறம் திரும்ப அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக துடிக்க ஆரம்பிக்கும். நம்ம தும்மலை அடக்க நினச்சா நமக்கு முதுகுவலி ஏற்படலாம். அதனால தும்மலை மேக்ஸிமம் அடக்க நினைக்காதீங்க. நம்ம டஸ்ட் நிறைஞ்ச இடத்துல இருக்கும்போது தானாகவே தும்மல் வரும். இதுக்கு காரணம் என்னென்னா, அங்கே இருக்க டஸ்ட்டும் எல்லாமே நம்ம மூக்கு வழியாக லங்ஸுக்கு போகுது. இதை தடுக்க தான் அந்த ஸ்னீசிங் சுரப்பிகள்லாம் நுரையீரலில் லங்ஸ்லேருந்து அந்த கழிவுகளை வெளியேற்ற தான் தும்மல் வருது. நம்ம கண்டினியூஸாக தும்மிக்கிட்டு இருக்கும்போது நம்ம உடலில் இருக்கிற சென்சிபிள் மசில்ஸ் அது எல்லாமே டைட் ஆகிடும். அதனால் மேக்ஸிமம் ரொம்ப டஸ்ட்டு பொல்யூஷன் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருங்க. நம்ம தும்மல் வரும்போது எவ்வளோ நேரம் அதை அடக்க பார்க்குறோமோ அந்த அளவுக்கு பலமான சத்தம் வருது. இவ்வளோதான் கைஸ் இன்றைக்கி வீடியோ. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். பை கைஸ்.